வெல்கம் டு தருண் பசில்ஸ் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பார்த்திங்க அப்படின்னா டாப் 4 கேஜெட்ஸ் தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சேனலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வால் சார்ஜர். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 99 rupees தான். இதில் பார்த்திங்க அப்படின்னா 3 ஃபீமேல் போட்டிருக்கு. அதுவும் இல்லாமல் இதில் ஃபாஸ்ட்டு சார்ஜிங் சப்போர்ட் கிடையாது. இது நீங்கள் எங்கேயாவது போய் ஸ்டே பண்ணோம் அப்படின்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு உங்களோட சாக்கெட்டில் கனெக்ட் பண்ணுங்க. கனெக்ட் பண்ணின உடனே மேலே பார்த்திங்க அப்படின்னா ப்ளூ கலர் இண்டிகேஷன் லைட் எரியும். அப்புறம் ஒரே நேரத்தில் நீங்கள் 3 டிவைஸை சார்ஜ் பண்ணிக்கலாம். ஃபாஸ்ட்டு சார்ஜிங் கிடையாது. இதிலிருந்து அவுட்புட் பண்ணிங்கன்னா 5 volt மட்டும்தான் வரும். இதோட டிஸ்பிளே லிங்க் முடிஞ்சால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதோட ப்ரைஸ் 99 rupees தான். வாங்க அடுத்த ப்ராடக்ட்டுக்கு போகலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கீச்செயின் USB கேபிள். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 99 rupees தான். இது வந்துட்டு உங்களுக்கு ஃபாஸ்ட்டு சார்ஜிங்கும் இதில் சப்போர்ட் ஆகும். டேட்டா ட்ரான்ஸ்ஃபருக்கு அதுவும் இல்லாமல் நீங்கள் கீச்செயினாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பிளாஸ்டிக் லாக் கொடுத்துருக்காங்க. லாக்காக இது ஓரளவுக்கு இந்த ப்ரைஸ்க்கு நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதுவும் இல்லாமல் இதில் நீங்கள் ஃபாஸ்ட்டு சார்ஜிங் சப்போர்ட் ஆகும். அப்புறம் நீங்கள் இருக்கிற இடத்துல USB கேபிள் ஏதாவது இல்லை அப்படின்னா ஃபைல் ட்ரான்ஸ்ஃபரும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஃபைல் டேட்டா எதாக இருந்தாலும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்த ப்ராடக்ட்டுக்கு போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது போர்ட்டபிள் ட்ரைபாட். இதோட ப்ரைஸ் 99 rupees தாங்க. இது வந்துட்டு இந்த ப்ரைஸுக்கு எல்லாத்துக்குமே ஒர்த்து அப்படின்னு தான் சொல்லுவேன். இதோட பில்ட் குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்குது. இது வந்துட்டு vloggingக்கு எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அந்த டேபிளில் வச்சு எடுக்கிறது இதுக்கு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்துட்டு கொஞ்சம் ஹைட்டும் பண்ணிக்கலாம். இதில் பார்த்திங்க அப்படின்னா கேமரா இதெல்லாமே வைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கேமரா வச்சா இது வந்துட்டு சாயுது. இதில் ஸ்க்ரூவும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு ரொட்டேட் பண்ணிக்கலாம். 360 இது முடிவு ரொட்டேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இது அவ்வளோக்கெல்லாம் இல்லை. நீங்கள் கேமராலாம் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சாயும். இதில் நீங்கள் மொபைலை கூட வச்சுக்கலாம். அதுக்கும் ஒரு இது கொடுத்துருக்காங்க மொபைல் ஹோல்டிங்க்கு. இது வந்துட்டு இந்த ப்ரைஸுக்கு ரொம்பவே ஒர்த்து. நான் இது வந்துட்டு உங்களுக்கு 100 rupees ட்ரைபாட் ஏதாவது தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது நீங்கள் தாராளமாக வாங்கலாம். இது ஒரு டிஸ்பிளே லிங்க் முடிஞ்சு கொடுக்குறேன். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கூகுளில் பார்த்துக்கோங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா GoPro அந்த மாதிரி கேமரா எல்லாமே இதில் நீங்கள் தாராளமாக இல்லை நீங்கள் வைக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரைபாடும் மொபைல் ஃபோட்டோவும் வருது. இதில் நீங்கள் வந்துட்டு GoPro மொபைல் கேமரா இது பண்ணிக்கலாம். GoProவில் ஸ்டாண்ட் இது கொடுத்துருக்காங்க. வாங்க வீடியோவை இதோட முடிச்சு. நான் ஃபஸ்ட்லேயே சொல்ல மறந்துட்டேன். 500 grams இருக்கிற எந்த ப்ராடக்ட் வேணாலும் இதில் ஹேண்டில் பண்ணிக்கலாம்.